வணக்கம் நேயர்களே. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது, நம்ம முன்னோர்கள் நமக்காக நிறைய செயல்கள் செஞ்சு வச்சுட்டு போயிருக்காங்க. அது அவங்களோட கற்பனை அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு அறிவியல் கண்டிப்பாக ஒளிஞ்சிருக்கும். அந்த அடிப்படையில் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கோயில் மணி ஓசை. எதுக்கு கோயிலில் மணி கட்டினாங்க, அதை ஏன் எப்பயுமே அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியாது. எல்லாரும் அடிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நம்மளும் அடிக்கிறோம். அந்த சத்தம் எதுக்காக உண்டாக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரியாது இல்லைங்களா? வாங்க இன்னைக்கு இந்த பதிவில் அந்த கோயிலில் எதுக்கு மணி கட்டுறாங்க, அந்த மணி ஓசை எதுக்கு ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம முன்னோர்கள் ஒரு செயலுக்கு பின்னாடி ஒரு அறிவியல் கண்டிப்பாக ஒளிஞ்சிருக்கும். அந்த அறிவியல் பிரகாரம் கோயிலில் மணி கட்டுறதை எல்லாருமே பார்த்துருப்போம் இல்லைங்களா? அந்த மணிகள் என்ன செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம கோயிலோ வீடோ, ஆனால் இப்போல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காலிங் பெல் வைக்கிறதுக்கு பதிலாக வாசல்லே இந்த மணி வச்சுருக்காங்க சில இடங்கள்ல. அது ரொம்ப வரவேற்கத்தக்கது. அதுக்கான பயன் அவங்களுக்கு தெரிஞ்சதுனால தான் அந்த பெல்லை காலிங் பெல்லாக யூஸ் பண்ணுறாங்க. அதுபோல் நம்மளும் என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த பதிவு மூலயமா நம்ம எதுக்காக அந்த கோயில் மணியை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளும் நம்ம வீடுகளில் இந்த மணியை பயன்படுத்துறது மூலயமா நிறைய பயன்களை தெரிஞ்சுக்கலாம். நம்ம வழிபாட்டு முறையில் தவிர்க்க முடியாத மணியோசை அப்படின்னு சொல்லலாம். வேதங்கள், கோயில் மணி, கடவுளிடம் நம்ம உள்ளே செல்றதுக்கு ஒரு அனுமதி கேட்கறதுக்காக வைக்கப்பட்டது தான் இந்த மணியோசை அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இந்த கோயில் மணியில் நிறைய உண்மைகள், நிறைய அறிவியல் மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மணியோசை நம்ம உளவியலோட, அதாவது நம்ம மனோவியலோட ரொம்ப தொடர்புடையது, ஆழமான தொடர்புடையது அப்படின்னு சொல்லலாம். அது ஏன் அப்படின்னா, மணி அப்படிங்கிறது ஒரே ஒரு உலோகத்தாலலாம் செய்யப்படுறது கிடையாது. அதை உருவாக்கணும் அப்படின்னா அது பல உலோகங்கள் ஒரு சரியான விகிதத்தில் கலந்தாதான் அதை அந்த ஓசை சரியாக வரும். மணி ஓசை ஏற்படுறதுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த உலோகத்தில் என்னென்ன உலோகங்கள்லாம் அதில் சேர்க்குறாங்கன்னா, கேட்மியம், ஈயம், துத்தநாகம், தாமிரம், நிக்கல், குருமம் மற்றும் மேக்னீஷ் போன்ற உலோகங்களெல்லாம் கரெக்டான விதத்தில் ஒன்று ஒரு தனித்தன்மை வாய்ந்தது இல்லைங்களா? ஒரு உலோகமும் அதை சரியான விதத்தில் கலக்கும்போது அதுக்கே உரியதான ஒரு குணம் இருக்கும். ஒரு உலோகத்துக்கு ஒரு குணம் இருக்கும். அதை சரியான விகிதத்தில் நம்ம கலக்கும்போது அதோட சக்தி ரொம்ப அதிகமாயிடும். அதனால் அதுக்கு கிடைக்கிற அந்த ஓசை அந்த மணி அடித்த உடனே நமக்கு கிடைக்கிற ஓசை நமக்குள்ள நிறைய மாற்றங்களை ஏற்படுத்துது உளவியலா. மணிக்கு உரியான அந்த ஓசை காரணியாக திகழ்வது இந்த உலோகங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த மணியோட ஓசை நம்ம உடலுக்குள்ள ஊடுருவி நம்ம மனசை ஃபர்ஸ்ட் அமைதியடைய செய்யுது. நம்ம சாதாரணமாகவே கேட்டிருப்போம், அந்த வலது கையை உபயோகிக்கிற மனிதர்களுக்கு இடது மூளையோட செயல்பாடு ஜாஸ்தியாக இருக்கும். அதுபோல் இடது கை பழக்கம் உள்ளவங்களுக்கு வலது மூளை நல்லா ஆக்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்போம். நம்ம ரெண்டு கையும் உபயோகிக்கும் போது நம்மளோட மூளை ரொம்ப முழுமையாக பணி செய்யும். சரிங்க, அதெல்லாம் சரி நம்மளோட இந்த மணி ஓசைக்கும் நம்ம மூளையோட செயல்பாட்டுக்கும் என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. மணி ஓசை என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு வகையான அழுத்தத்தை நம்ம மனசில் ஏற்படுத்தும். அது என்ன பண்ணும், மனசுக்குள்ளே அப்படியே ஊடுருவி போய் நம்ம மூளையில் அந்த வலது பக்கம் இடது பக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த செல்கள் எல்லாம் முழுமையாக தூண்டிவிடும். அதனால மூளை ரொம்ப கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பிரார்த்தனை நம்ம கோயிலில் மணி அடிச்சுட்டு போகும்போது நம்ம மூளை நல்லா ஆக்டிவாக இருக்கும். அதாவது எதையுமே கூர்ந்து கவனிக்கிற ஆற்றல், அதாவது மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய அந்த ஆற்றல் நமக்கு இயற்கையாகவே அந்த யோசையின் மூலம் வந்துடும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம பிரார்த்தனைகள் போது நம்ம மனசு அமைதியாக இருக்கும்போது நம்ம எப்பயுமே நல்ல விஷயங்களை தான் நம்ம கேட்போம். அதனால் நம்ம நல்ல வகையை மட்டும்தான் நம்ம மனசு நினைக்கும். அதனால் அந்த மன உறுதி ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்துடும். இந்த கோயில் மணி ஓசை ஒலிக்கும் போது அந்த ஓசை ஒலிச்சுட்டு நின்ன உடனே குறைஞ்சது அது 7 வினாடிகள் வரைக்கும் அந்த ஓசை நமக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த எதிரொலி 7 வினாடிகளுக்குள்ள என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம அது உடல்ல இருக்க 7 சக்கரங்கள், சரிங்களா? அந்த 7 சக்கரங்களையும் நம்ம உடம்புல கிட்டத்தட்ட ஒரு 750 சக்கரங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. அதுல முக்கியமான 7 சக்கரங்கள் இருக்கு. அந்த 7 சக்கரங்களையும் அது என்ன பண்ணும் அப்படின்னா தூண்டிவிடும். அந்த 7 சக்கரங்களையும் அது தூண்டி விடுறதுனால அது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மனசுல ஒரு எல்லா வகையான எண்ணங்களையும் அது மறக்க செஞ்சு நம்ம மனசை வெற்றிடமாக அமைதியாக மாற்றிடும் ஃபஸ்ட்டு. ஸோ அந்த சூழ்நிலையில் நம்ம எது நம்ம மனசுக்கு சொன்னாலுமே அதை அதிகமாக கிரகிக்கக்கூடிய தன்மை நம்ம மனசுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் நம்ம மனசில் பொதிஞ்சு கிடக்கிற பல விஷயங்கள் என்ன ஆகிடும் அப்படின்னா, முற்றிலும் அப்படியே வெளியே போயிட்டு நம்ம ஒரு உண்மை நிலைக்கு வந்துடுவோம்.
அப்போ மனசு வந்து ரொம்ப தூய்மையாக இருக்கும், நம்மளோட எண்ணங்கள் வந்து ரொம்ப தூய்மையாக இருக்கும். அதனால் நம்ம நினைக்கிற விஷயம் வந்து உடனே கைகூடும். அதனால கோயிலுக்கு செல்றதுக்கு முன்னாடி நம்ம மனசை வந்து தயார்படுத்துறதுக்கு தான் இந்த மணிகள் வந்து கட்டப்பட்டு அதோட ஓசையை வந்து எப்பயுமே கேட்குற மாதிரி வந்து அந்த காலத்திலேயே வந்து அமைச்சு வச்சாங்க நம்மளோட முன்னோர்கள். அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ஓசை வந்து அந்த 7 வினாடிகள் வரைக்கும் அது வந்து நீண்டு நம்மக்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கும். அப்போ வந்து நம்மளோட 2 மூளைகளும் வந்து ஒற்றுமையாக இருந்து நமக்கு வேலை செய்யும், ரொம்ப ஆக்டிவாக அது வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து மூளைக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வாங்குற தன்மையும் உணர்வு திறனும் வந்து தீவிரமடையும் நம்ம அடிக்கடி கேட்கறதுனால. அதனால் நம்ம கருவறைக்கு செல்றதுக்கு முன்னாடி அந்த மணியை வந்து ஒரு வாட்டி நல்லா அடிச்சுட்டு சென்றோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்போம், நம்ம மூளைகள் ரொம்ப ஆக்டிவாக செயல்படும். ஸோ நம்மளோட மனசு அமைதியாயிடும், நம்ம கேட்குற விஷயங்கள் வந்து டக்கு டக்குன்னு நடக்கும். ஆகம சாஸ்திரங்கள் படி வந்து கோயில் மணி வந்து ஏற்படுத்துகிற ஓசை வந்து எதிர்மறை சக்திகளை வந்து விரட்டி நம்ம மனசுக்கும் நம்ம உடலுக்கும் வந்து நேர்மறை சக்திகளை அதிகரிக்கக்கூடிய இடம் கோயிலே வந்து அந்த மாதிரி ஒரு இடம் தான். ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னாலே நம்ம கிட்ட இருக்க எதிர்மறை சக்திகள் எல்லாம் விரண்டு போயிடும். அதனால் வந்து அதே விகிதத்தில் தான் வந்து இந்த கோயில் மணியும் இருக்குது. அதனால் கோயில் மணி ஓசை என்ன பண்ணோம் அப்படின்னா மனிதனோட மூளையை வந்து நல்ல செயல்திறமாக மிக்கதாக்கி நல்லா மேலோங்க செய்யும். இதுதான் அதில் ஒளிஞ்சிருக்க அந்த அறிவியல் உண்மை. அதனால் நம்ம வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து கோயில் மணியை நல்லா ஒரு வாட்டி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சன்னிதானத்தில் போய் சாமி கும்பிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய மனசும் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே வந்து ஒரு நிலைக்கு வந்துடும், சமநிலைக்கு வந்துடும். அதாவது மூளை என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த வலது பக்கம் இடது பக்கம் இருக்கிற 2 மூளைகளையுமே வந்து சமநிலைக்கு கொண்டு வர உதவி செஞ்சிடும். அதனால் வந்து நம்ம எப்பயுமே வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் சரியான விகிதத்தில் வந்து நம்ம மனசை வந்து வச்சுருப்போம். அந்த கோயில் மணிலேருந்து வந்த அந்த ஓசை வந்து நேர்மறை ஆற்றலை வந்து அதிகரிக்க செய்யும், நம்ம மூளையை வந்து தூண்டும். நமக்கு எப்பயுமே நம்ம விழிப்புணர்வான நிலையிலே இருப்போம், மனதுக்கும் ரொம்ப அமைதியான நிறைவான ஒரு நிம்மதியும் ஒரு அமைதியும் வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் வீட்டில் கூட நம்ம வந்து பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மணி அடிச்சுட்டு பூஜையை நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து மனசு ஒருமைப்பாடாகி நம்ம வந்து பூஜையை வந்து வெற்றிகரமாக செஞ்சு முடிக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த மணி சத்தம் வந்து கேட்டால் வந்து வீட்டில் இருக்கிற இந்த துர்தேவதைகள் எல்லாமே ஓடி போயிடும். ஏன்னா இந்த துர்தேவதைகளான இந்த பேய் பிசாசுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கெலாம் வந்து இந்த மணி சத்தம் கேட்டாலும் ரொம்ப பயம். ஏன்னா அது வந்து 7 நிமிஷம் வரைக்கும் நம்மளோட மனசு அமைதியாக்குது இல்லைங்களா, அது வந்து துர்தேவதை அப்படிங்கிறதுனால அதெல்லாம் அமைதியாக முடியாது. அதனால் அது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மணி சத்தம் இருக்கிற இடத்துலலாம் அது இருக்காது, பயந்து ஓடி போயிடும். அதனால் நம்ம பூஜையை ஆரம்பிக்கிற முன்னாடி ஒரு வாட்டியும் நம்ம வந்து மணி சத்தம் எழுப்பணும் அப்படின்னா நம்ம வீட்டை சுற்றிட்டு இருக்க அந்த துர்தேவதைகள்லாம் ஓடி போயிடும். மறுபடியும் நம்ம அடுத்த நாள் பூஜை பண்ணும்போது மறுபடியும் நம்ம வந்து ஒலி எழுப்பிட்டு தான், அதாவது மணி அடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து ஆரம்பிக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் இப்போ வந்து நம்ம மணி அடிச்சோன்னா அது ஓடி போயிடுது, மறுபடியும் என்ன பண்ணோம் அந்த ஓசை கேட்கல அப்படின்னா திரும்பி அது வந்து அதோட இடத்துலையே அது இருக்கும். ஸோ நம்ம மறுபடியும் அதை வந்து ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா அது என்ன பண்ணும், ஐயோ இவங்க ரொம்ப தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த துர்தேவதைகள் நம்ம வீட்டு பக்கம் வரவே வராது. ஏன்னா துர்தேவதைகள் வந்து இருட்டிய பின் வந்து அதோட பழைய இடத்துக்கு மறுபடியும் வந்து தோங்கும். நம்ம மறுபடியும் அடுத்த நாள் வந்து பூஜை செய்யும்போது நம்ம இந்த ஓசை எழுப்பணும் அப்படின்னா அது வந்து பயந்துக்கிட்டு வராது. இதை வந்து ரெகுலராக கொஞ்சம் நாளைக்கு ஒரு மண்டலத்துக்கு நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலே போதும், அது வந்து துர்தேவதைகள் வந்து நம்ம வீட்டை விட்டு மொத்தமாக போயிடும், திரும்பி வரவே வராது. அதனால் இது வந்து மணி அடித்து விரட்டுறதுக்காக அந்த காலத்தில் ஏற்படுத்தினது. துர்தேவதைகளை வெளியே மணி அடித்து விரட்டிட்டு இருந்தாங்க. அதை வந்து நம்மளும் இப்போ ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அது இருந்துட்டு போகுது எதற்கு போயிட்டு அப்படின்லாம் வந்துட்டு விட முடியாது இல்லைங்களா. ஏன்னா துர்தேவதைகள் இருந்தால் நல்ல தேவதைகள் நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க. நல்ல தேவதைகள் நம்ம வீட்டுக்கு வந்தால் தான் நம்ம வீடு வந்து சுபிட்சமாக வளர்ச்சி அடையும். அதனால் துர்தேவதைகளை அனுப்பிச்சிட்டு நல்ல தேவதைகளை கூப்பிடுறதுக்கு இது ஒரு சூட்சமமான வழின்னு கூட சொல்லலாம். கிராமங்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த துர்தேவதைகள் வந்து நிறைய சுற்றிக்கிட்டு இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நிறைய மணிகள் வந்து கட்டி வச்சுருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். இது மணிகள் எதுக்கு இங்கே கட்டி, கோயில் இல்லாமல் கோயில் இல்லாத இடங்கள்லையும் சில இடங்கள்லாம் மணிகள் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த மணிகள்லாம் இதுக்காக தான், துர்தேவதைகள் நிறைய அந்த இடத்துல நடமாடுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதுக்காக வந்து இந்த மணி வந்து கட்டி வச்சுட்டு அதை ஓசை ஏற்படுத்தினாங்க அப்படின்னா மறுபடியும் எப்பயுமே அந்த துர்தேவதைகள் அந்த இடத்துல வராது அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதுக்காக தான் வந்து அங்கங்கே வந்து பல இடங்களில் இந்த மணிகளை மாட்டி வச்சு ஓசையில் ஏற்படுத்தினாங்க.
இந்நாட்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சில கடைகள்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், சில பேர் வந்து தேங்க்ஸ் சொல்கிறதுக்காக வந்துட்டு வெளியே வந்து பெல் மாட்டி வச்சுருப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த காலிங் பெல்லாக கூட சில பேர் வீட்டிலலாம் அதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து அந்த ஓசை கேட்கும்போது அந்த பனி அங்கே வேலை செய்கிறவங்கலாம் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப உற்சாகமாயிடுவாங்க இல்லைங்களா. அதனால் அவங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். நெகட்டிவ் எனர்ஜி ஏதாவது இருந்தால் வெளியே போயிடும். அதனால் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட அவங்களும் வந்து நல்லபடியாக வேலை செய்வாங்க. அந்த இதை வந்து இன்டைரக்டாக சொல்கிறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து எதையுமே நேரடியாக சொல்லாமல் எல்லாத்தையும் மறைமுகமாக தான் சொன்னாங்க. அதனால் அந்த விகிதத்தில் வந்து இதையும் என்ன பண்ணாங்க அப்படின்னா மறைமுகமாக பல சம்பிரதாயங்கள் அறிவியலை வந்து உள்ளே ஒழிச்சு வச்சு நமக்கு வந்து இந்த விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால் நம்மளும் என்ன பண்ணலாம், வீடு அலுவலகங்களில் இந்த மணியை வந்து கட்டி வைக்கிறது மூலிமா நிச்சயமாக நல்லது ஒரு மன அலையை வந்து நம்ம எல்லார் இடத்துலையும், நமக்கு மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்துக்கிட்டேயுமே வந்து ஒரு நல்ல மன அலையை வந்து உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவை வந்து முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.